Keep aside. Mutton gravy. Are you craving? So juicy. You can have it. ஆட்டு இறைச்சி சாப்பிட்டா சொர்க்கமே, வா மூக்க தொலைக்கும் வாசமே. Mutton gravy. Are you craving? Super easy. செம்ம tasty. நெய் மணக்க வாயு உருமே, ஒரு வாட்டி ட்ரை பண்ணனுமே. Step 3 சட்டிய வச்சு எண்ணெய ஊத்தி காய வச்சு பூவு பட்ட வெங்காயம் இஞ்சி பூண்டு தக்காளி உருளைக்கிழங்கு மஞ்சத்தூள் உப்பு போட்டு கொதிக்க விடு. மட்டனோட சேர்ந்த தண்ணிய ஊத்தி அரைச்ச மசாலாவை கலந்து விடு. 20 நிமிஷம் மூடி விட்டு கொதிக்க வச்சு மூடிய திறந்து கறி வேப்பில போட்டு நெய்யி கொஞ்சம் சேர்த்து